வாய் ஓயாம இருமிட்டு இருக்கிற ட்ரை காஃப்க்கு நான் சொல்ற இந்த 3 விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கம்ப்ளீட்டா சரியாயிடும். ஹாய், நான் டாக்டர் ஐஸ்வர்யா. ஃபர்ஸ்டா எடுத்துக்கிட்டோம்னா ஜிஞ்சர் ஜூஸ் பிளஸ் ஹனி. ஹனி வந்து நம்மளுடைய த்ரோட்ல இருக்கக்கூடிய இரிட்டேஷனை கம்மி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஜிஞ்சர்ல இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு காஃபை சப்சைட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவதா அதிமதுரம். இதை நல்லா இடிச்சு தண்ணியில கொதிக்க வச்சு நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா காஃப் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். மூணாவதா நம்மளுக்கு கோல்டு இருக்கும்போது மட்டும் காஃப் வர்றது இல்லை, நம்மளுக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கும் போதும் ட்ரை காஃப் வரும். ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்காக கெஃபைன், ஸ்பைசி ஃபுட்ஸ், இரிட்டன்ஸ் இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வந்தோம்னாலும் ட்ரை காஃப் சீக்கிரமே சரியாயிடும். வாயோயாம இருமிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஃபார் மோர் சச் நேச்சுரோபதி கண்டென்ட் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.